இந்திய தயாரிப்பான டாக் ஒன் மேக்ஸ் மற்றும் அம்ப்ரனால் இந்த இருமல் மருந்துகளை குடிச்சு சமீபத்தில் உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற குழந்தைகள் இறந்து போனாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்துருப்போம். இந்த மருந்துகளை ஆய்வு செய்த போது அதில் அளவுக்கு அதிகமாக டைஎத்திலீன் கிளைகோல் மற்றும் எத்திலீன் கிளைகோல் இருக்கதா கண்டறிஞ்சிருக்காங்க. இது உடலுக்கு நஞ்சு ஏற்படுத்தக்கூடிய மருந்துகள். இதனால தான் அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்னு ஆய்வறிக்கை சொல்லியிருக்கு. இதற்காக இந்த மருந்துகளை உலக சுகாதார மையம் தடை செஞ்சுருக்காங்க. இந்த மருந்துகளை தயார் செய்த மரியான் பயோடெக் நிறுவனம் இது நொய்டா உத்தரப்பிரதேசில் இருக்கு. இந்த நிறுவனத்தோட தயாரிப்புகளுக்கும் நம்ம மத்திய அரசு தடை செய்திருக்காங்க. கடந்த ஆண்டு கூட ஆப்பிரிக்காவில் 66 குழந்தைகள் இருமல் சிரப்பு குடிச்சு இறந்து போன பிரச்சனையும் நடந்துச்சு. அந்த இருமல் சிரப்பில் கூட டைஎத்தில் கிளைகோல் அதிகமாக இருந்ததாக கண்டறிஞ்சிருக்காங்க. அந்த நிறுவனத்தை கூட தடை செஞ்சுருக்காங்க. மொய்டன் நிறுவனம் ஹரியானாவில் இருக்கு. இந்த இருமல் சிரப்புகளை தடை செய்து அனைத்து கடைகளிலிருந்தும் திரும்ப பெற்றுட்டு இருக்காங்க. நம்ம கூட குழந்தைங்களுக்கெல்லாம் மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி மருத்துவரோட ஆலோசனைப்படி தான் கொடுக்கணும். அப்போ நம்ம மெடிக்கல் ஷாப்பில் வாங்குகிற மருந்தில் கூட பேக் சைடு என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஆனால் அதை நல்லா படித்து பார்த்து அதே மாதிரி எக்ஸ்பைரி டேட்டும் பார்த்து தான் கொடுக்கணும். அதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க ஏதாவது மருந்து எடுத்துக்கணுன்னா கூட ஒரு தடவை டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் எடுத்துக்கணும். அதுதான் நல்லது.